हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा கேக்குதா? யாருமே பேசல. கேக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நாங்களும் ஹரே கிருஷ்ணா சொன்னோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஆட்டோமேட்டிக்கா மியூட் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले उपगदामया ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण हरे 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 राम हरे हरे हरे. हरे कृष्णा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय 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 श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय चैतन्य जय नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय चैतन्य जय नित्यानंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय हरे प्रभु शेयर பண்ணலாம். काला हैल विश्वरूपा संन्यास करिला पितृकुल मातृकुल दुई उदारिला. कैला विश्वरूप संन्यास पितृकुल मातृकुल दुई उदारलीला. माताजी स्क्रॉल பண்ணனும் माताजी. Translation. My dear mother and father, the Lord said it is very good that Vishwarupa has accepted order, for thus he has delivered both his father's family and his mother's family. Purport. It is sometimes said that Lord Chaitanya Mahaprabhu disapproved of the acceptance of the sannyasa order in this Kali Yuga, because in the Shastra it is said. Mataji, இது மட்டும் படிங்க Mataji. அஸ்வமேதம் கவாலம்பம் சந்நியாசம் பல பைத்ருகம் தேவரேன சுதோத்பத்திம் கலௌ பஞ்ச விவர்ஜயேத். Thank you, Mataji. In this age of Kali, 5 acts are provident with the offering of a horse in sacrifice, the offering of a cow in circuit as a acceptance of the order of sannyasa, the offering of oblats of flesh to the forefathers, and a man's beating children in his brother's wife. லக்ஷ்மணா ஒரு செகண்ட் பண்ணுங்க மாதாஜி சொல்றேன், அதுக்கப்புறம் வேற யாராவது எடுக்கலாம். சோ பேசிக்கலி 2-3 திங்ஸ் இந்த கலியுகத்துல வந்து பர்மிட்டட் இல்ல அப்படின்றாங்க. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம யக்னத்துல வந்து ஆமா குதிரை அஸ்வமேத யக்னம் கூட ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குதிரை சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க.
யார் ஒருத்தங்க 100 அஸ்வமேதம்னா ஹார்ஸ் சாக்ரிஃபைஸ் பண்றாங்களோ அவர் நெக்ஸ்ட் இந்திரான்னு. அதனாலதான் பிருத்து வந்து 99 பண்ண உடனே பிரம்மா நிறுத்திடுவாரு. ஏன்னா இந்திரா ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிப்பாரு. இப்போ இந்திராவை கண்ட்ரோல் பண்ண முடியாதா? பண்ணலாம். ஆனா பிரம்மா சொல்றத பிருத்து கேட்கணுமா? கேட்க வேண்டாம். ஆனா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து சொல்றதெல்லாம் அப்படியே பிளைண்டா ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ 100 பண்றது அவர் வந்து விஷ்ணுவை பாக்குறதுக்கு, விஷ்ணு அப்பியர் ஆயிடுவாரு பிருத்து பண்ண ப்ளீஸ் பண்றதுல. அதனால நம்ம வந்து ரொம்ப வந்து ஆளுங்களுக்கு அகெயின்ஸ்டா போய் தான் பண்ணணும்னு இல்ல, நம்ம முடிஞ்ச வரைக்கும் பண்ணா, எப்போ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏதாவது பண்ண வேண்டாம்னு சொன்னா அது கரெக்டா இருந்தா கூட நம்ம வந்து அவங்க சொல்ற பேச்சை கேட்கணும்ன்றதுதான் இம்பார்ட்டன்ட் ஒரு பாயிண்ட். அடுத்தது வந்து அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட பாண்டவர்களுக்கும், நம்ம பாண்டவருக்கு கூட இல்ல, பாண்டுவும் நம்ம 3 பேர், அதாவது துருதராஷ்டிரா, பாண்டு அண்ட் ரைட். இந்த விதுரன், இந்த 3 பேரும் வந்து ஸ்டெப் பிரதர்ஸ். எப்படின்னா 3 வேறு வேறு தாய்க்கு பிறந்தவர்கள். ஆனா தந்தை ஒருத்தர் தான். அவர் யாரு? வியாசர். ஆக்சுவலா பார்த்தா வியாச குழந்தை மாதிரி இல்லை. இவங்க வந்து ஆக்சுவலா அந்த பரம்பரையில குழந்தை பிறக்க முடியாத சிச்சுவேஷன்னால வியாசரை வந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் தான் ஸ்டெப் பிரதர். அவர் அது வந்து அந்த டைம் அலௌடு. இப்போ வந்து அது பெர்மிட்டட் இல்லை. சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம்ல அலௌடு. இப்போ கல்யாணம் கூட எடுத்தீங்கன்னா ஆணும் சரி பெண்ணும் சரி லீகலி ஒரு பையன் வந்து ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். பெண் வந்து அதே மாதிரி ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் லீகலி. ஆனா ஸ்பிரிச்சுவலி எடுத்தீங்கன்னா அந்த காலத்துல ஆண் நிறைய பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணும் ஆக்சுவலா பண்ணிக்கலாம். அதனாலதான் திரௌபதி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பிரஜாபதி எல்லாம் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஸ்டோரிஸ் இருக்கு. ஆனா என்ன ஒரு வேறுபாடுனா ஆணும் பெண்ணும் 2 பேருமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணும். அந்த மனோபக்குவம் இல்ல. என்ன மாதாஜி அப்படி எப்படி சொல்றீங்கன்னா, ஆண் வந்து ஈக்குவலா பெண்ணை ட்ரீட் பண்றது ஒரு லெவலுக்கு ஈஸி. ஏன்னா அவங்க வந்து சம்பாதிக்கிறது ஈக்குவலா கொடுக்கணும், நகை ஈக்குவலா கொடுக்கணும். ஆனா பெண் வந்து வெரி இமோஷனல் பர்சன். அவ வந்து எல்லாரையுமே வந்து ஈக்குவலா ட்ரீட் பண்ண முடியுமானா அது ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன். குழந்தைங்களை ட்ரீட் பண்ணுவா, ஒரு தாயால முடியும், ஆனா ஒரு மனைவியால முடியாது. அதனால வந்து ரொம்ப வந்து இப்போ வந்து அதை பத்தி பேசுறது இல்லை. பட் பாகவதம்ல சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பண்ணதாலதான் திரௌபதியும் பண்ணாங்க. ரைட். அது வந்து தப்பான ஒரு விஷயமா இருந்தா திரௌபதியை எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதுதான் விஷயம். சரியா? அடுத்த வேற யாராவது படிங்க. நான் படிக்கிற மாட்டேன். அவ்வாறு இருப்பினும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவே சந்நியாசம் ஏற்றார் என்பதையும் தமது மூத்த சகோதரரான விஸ்வரூபரின் சந்நியாசத்தை ஆமோதித்தார் என்பதையும் நாம் காண்கிறோம். இங்கே தெளிவாக கூறப்படுகிறது, பால கைல விஸ்வரூப சந்நியாச கரில பித்ரி குலமாத்ரி குல து உத்தாரில. எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முரண்பட்ட கருத்துக்களை முன்வைத்தார் என்று கருத வேண்டுமா? இல்லை, உண்மையில் அவர் அவ்வாறு செய்யவில்லை. வாழ்வை முழுமுதற் கடவுளின் சேவையில் அர்ப்பணிப்பதற்காக சந்நியாசம் ஏற்பது பரிந்துரைக்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் இத்தகைய சந்நியாசத்தினை ஏற்பது அவசியம். இத்தகைய சந்நியாசத்தை ஏற்பதால் ஒருவன் தனது தாய் வழி மற்றும் தந்தை வழி குடும்பங்களுக்கு மிகச்சிறந்த தொண்டினை செய்கிறான். ஆனால் ஒருவன் மாயாவாத பள்ளிகளிடமிருந்து சந்நியாசம் ஏற்கக்கூடாது. அத்தகைய சந்நியாசத்திற்கு எந்த ஒரு நடைமுறையும் அர்த்தமும் இல்லை. பல்வேறு மாயாவாதி சந்நியாசிகள் தங்களை பிரம்மன் அல்லது நாராயணர் என்று எண்ணிக்கொண்டு வயிற்றுப்பசியை போக்குவதற்காக இரவு பகல் முழுவதும் பிச்சை எடுத்து செலவழித்தபடி வீதியில் திரிந்து கொண்டிருப்பதை காண்கிறோம். மாயாவதி சன்னியாசிகள் மிகவும் கீழ்த்தரமான நிலைக்கு சென்று விட்டனர். அவர்களில் ஒரு பிரிவினர் பன்றிகளையும் நாய்களையும் போன்று எதை வேண்டுமானாலும் சாப்பிடுகின்றனர். இத்தகைய கீழ்த்தரமான சந்நியாசம் இந்த யுகத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் சந்நியாசம் ஏற்பதற்கான ஸ்ரீல சங்கராச்சாரியாரின் கொள்கைகள் மிகவும் கண்டிப்பானவையாக இருந்தன. ஆனால் காலப்போக்கில் பெயரளவு மாயாவாதி சந்நியாசிகள் மிகவும் கீழ்த்தரமானவர்களாக மாறிவிட்டனர். ஏனெனில் சந்நியாசம் என்பதால் ஒருவர் நாராயணனாகிறார் என்னும் தவறான கூற்றினை அவர்கள் வைக்கின்றனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அத்தகைய சந்நியாசத்தையே புறக்கணித்தார். ஆயினும் சந்நியாசம் என்பது வர்ணாசிரம தர்மத்தின் ஒரு அங்கமாகும். அதனை எவ்வாறு புறக்கணிக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிளியரா இது புரிஞ்சுக்கணும். 2 கேட்டகரி. ஒண்ணு வந்து மாயாவதி என்றவங்க வந்து கிருஷ்ணர் அதை வச்சுதான் வந்து என்ன சொல்ற அகம் பிரம்மாஸ்மி என்ற கான்செப்ட். அது உண்டு இல்லாம தரித்திர நாராயணம் என்ற கான்செப்ட்.
கிருஷ்ணர் வந்து தத்ர நாராயணன் சான்ஸே இல்லை, ரைட்? சோ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க, கண்டதை சாப்பிட்டுக்கிட்டு கண்டதை பண்றதெல்லாம் கரெக்ட் இல்லைன்னு. இப்போ சன்னியாசின்னு எடுத்தா இப்போ கூட சன்னியாசி வந்து ஒன் ஆஃப் த ஆசிரம். சோ இது பர்மிட்டடானா நம்ம பழைய காலத்துல நம்மளுக்கு புரிஞ்ச அந்த சன்னியாசிகள் நாட் பர்மிட்டட். அதாவது அவங்க வந்து ஃபாரஸ்ட் போறதோ அங்க போய் இருக்கிறதோ எல்லாம் அலௌடே இல்லை. அப்போ என்ன அலௌடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒண்ணுதான் அலௌடு. அவங்க வந்து இதே உலகத்துல இருந்துட்டு இங்கேயே உட்காந்து கோயில்ல இருந்து ப்ரீச் பண்றதா இருந்தா அவங்க சன்னியாசம் எடுக்கலாம். அது கூட ஆண்களுக்கு, பெண்களுக்கு இல்ல. ஏன் பெண்களுக்கு இல்லைன்னு கேட்டீங்கன்னா, ஃபாரின்ல பிரபுபாதா இருக்கச்சே லேடி சன்னியாசி கூட அரேஞ்ச் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் NND பிரபு கூட கேட்டுட்டு இருந்தாரு, அந்த மாதிரி இருந்தா யாராவது வச்சு பண்ணா நல்லா இருக்கும்ல அப்படின்னு. ஆனா இது வந்து பெண்கள் என்ன ப்ராப்ளம்லாம், பெண்ணும் ஆணும் 2 பேரும் சன்னியாசின்னு ஆரம்பிச்சோம்னா பிரச்சனை நம்மளது இல்ல, பட் மீடியா, சொசைட்டி, ஏன்னா நிறைய ஃபேக் இருக்கிறதால நிறைய நம்மளையும் கெடுத்துப்பாங்க. பட் சன்னியாசி வந்து பெண்களுக்கு ரெக்கமெண்டட் இல்ல. எப்பவுமே she should be in the protection of the father or the son or the husband. எஸ், இந்த 3 தான் ஆப்ஷன். சோ ஹஸ்பண்ட் இறந்தப்புறமும் மகன் இல்ல தந்தை, இந்த 2 தான் ஸ்கோப்பா இருக்கணும் அப்படின்னு. டெக்னிக்கலி இப்பெல்லாம் ரீமேரேஜ் கூட நாட் அலவுட் சாஸ்திரம் படி, ரைட்? அதனால செப்பரேட்டடோ டிவோர்ஸோ ரீமேரேஜ் இல்ல அப்படின்றதா கரண்ட் சாஸ்திரம். ஹவர் நான் சொன்ன மாதிரி ஓல்டு சாஸ்திரத்துல வந்து ரீமேரேஜ்ன்றது இல்ல, பட் மல்டிபிள் மேரேஜ்ன்ற கான்செப்ட் இருந்துச்சு. ஸோ விடோவானா விடோவா இருப்பாங்க, டிவோர்ஸியா இருந்தா டிவோர்ஸியா இருப்பாங்க. மோஸ்ட்லி டிவோர்ஸ்ன்றதே அந்த காலத்து சாஸ்திரப்படி டிவோர்ஸ்ன்றதே ஒண்ணு இல்லை, ரைட்? அது அந்த கான்செப்டே இல்லை. சோ இதுதான் விஷயம். அதனால இங்க இருக்கிற இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி மாயாவதிகள் சன்னியாசம் எடுக்கிறது வந்து நாட் ஓன்லி அன்மேரிட், சன்னியாசின்றது வந்து கல்யாணம் ஆயிட்டு மனைவி எல்லாம் இறந்தப்புறம் வரது கூட அக்செப்டட். சோ இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் தான் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் தான் கேளுங்க. படிங்க மாதாஜி. எனக்கு ஸ்கிரீன் தெரியல, ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட் இருங்க. ஒரு செகண்ட் யாராவது படிச்சிட்டு இருங்க. பிரேமா மாதாஜி படிங்க, படிக்கிறேன் மாதாஜி. அமித கரிப தோமா துகார சேவன சுனியா சந்துஷ்ட கைல பிதா மாதர மன. நான் உங்கள் இருவருக்கும் சேவை செய்வேன் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது பெற்றோரிடம் உறுதியளித்தார். அதை கேட்டு அவரது தாய் தந்தையரின் மனம் நிறைவுற்றது. ஹரே கிருஷ்ணா. அமிதா கரிபா தோமா துஹாரா நிறைவுற்றது சுனியா சந்துஷ்ட ஹைலா பிதா மாதாரமானா. கேக்குதா? கேக்குது. ಏಕದಿನ ನೈವೇದ್ಯ ತಾಮೂಲಕಾಯ ಭೂಮಿ ದೇವಡಿಲ ಪ್ರಭು சேதன ஒரு நாள் ஸ்ரீ சைத்தன்ய பிரபு விக்கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தாம்பூலத்தை உண்டார். ஆனால் அது போதை பொருளாக செயல்பட அவர் மயக்கமுற்று பூமியில் விழுந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி மாதாஜி? நல்லதா தானே தாம்பூலம் தானே அது. புரியல, ஒரு செகண்ட் இருங்க. சோ சைத்தன்ய மகாபிரபு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பிரபு எனக்கு ஸ்கிரீன் மூவ் ஆகல. இருக்கு பாருங்க, பொருளுரை படிங்க. பொருளுரை இருக்கு. பிரபு அடுத்து ஒரு போதை பொருள் என்பதால் அதனை உண்ணக்கூடாது என்று ஒழுக்க நெறியின் விதிகள் தடை செய்கின்றன. எவ்வாறு விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தானியங்கள் கூட ஏகாதேசி என்று தொடக்கூடாதோ அவ்வாறே விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தாம்பூலத்தையும் தொடவே கூடாது. இந்த திடமான அறிவுரையை நம் அனைவருக்கும் வழங்குவதே தாம்பூலத்தை உண்டு மயக்கமுற்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைக்கான அர்த்தமாகும். இருப்பினும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மயக்கத்திற்கு பின்னால் மற்றொரு குறிப்பிட்ட நோக்கம் இருந்தது உண்மையே. பரமபுருஷ பகவான் என்ற முறையில் அவர் தாம் விரும்புவதை செய்யக்கூடியவர், தாம் விரும்புவதை உண்ணக்கூடியவர். ஆனால் நாம் அவரது லீலைகளை நகல் செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாயிண்ட் என்னன்னா, அதாவது எப்பவுமே நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். இது எனக்கு கூட வரும். நான் கோவர்தன் போனேன் இல்லையா, நான் காட்டுறேன், பிக்சர் எடுத்திருக்கேன். அப்போ வந்து என்னடா கோவர்தன்ல வந்து குடுக்குறாங்களேன்னு எதனா பீடா கொடுப்பாங்க, அது சாப்பிடலாமானா சாப்பிடக்கூடாது. ஏன்னா எப்படி நம்ம ஏகாதசி பிரசாதம் சாப்பிட மாட்டோமோ அதே மாதிரி அதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா கிருஷ்ணருக்கு ஆஃபரிங்ல கொடுக்கலாம் அப்படின்னு அதை வந்து நிலையா பாஸ்ட் டைமா காட்டினதா சைத்தன்ய பிரபு. அவர் வந்து சாப்பிட்ட உடனே அவர் மயங்கி விழுந்துட்ட மாதிரி, ஏன்னா இட் இஸ் அ இன்டாக்சிகன்ட்ன்றதுக்கோசரம் அந்த லீலையை அவரு காட்டுறாரு அப்படின்னு. ஓகே, சோ அதுவும் இன்டாக்சிகன்ட் அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஆஸ்தே பிதா மாதா முகே தீன பாணி
சுஸ்தஹானா கயாயே பிரபு அபூர்வ காஹினி. ஹரே கிருஷ்ணா. தேவியஸ்தே பிதா மாதா முகே தில பாணி சுஸ்தத் கஹே பிரபு அபூர்வ காஹினி. அவரது தாய் தந்தையர் வெகு விரைவாக அவரது திருவாயில் நீரை தெளிக்க நினைவிற்கு திரும்பிய மகாபிரபு அவர்களிடம் அபூர்வமான ஒன்றை கூறினார். மாதாஜி, அது போதைப் பொருள் இன்டாக்சிகேஷன்னா அது எப்படி பகவானுக்கு படைக்கலாமா? அது படைக்கலாம். அதான் சொல்றாங்களே அது மாதா பிரபு. இது கரெக்டான பாயிண்ட். இது வந்து என்ன சொல்வீங்க, வெத்தலை பாக்குதா, புரியுதுங்களா? வெத்தலை பாக்குதான். அதுதானே புரிஞ்சுக்கலாம். அது எப்படி போதை பொருளை மாறுச்சு மாதாஜி? அது வெத்தலை வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து நாட் அக்செப்டட் மாதாஜி. ஏன் வெத்தலை போடுறாங்க? வெத்தலை டைஜஷன் ஒண்ணும் இல்ல, வெத்தலை சொல்லுவாங்க மாதாஜி. நம்ம என்ன வேணா சொல்லிக்கலாம். வந்து எடுத்தீங்கன்னா வைன் கூட வந்து கோல்டுக்குன்னு சொல்லிப்பாங்க, அது வேற விஷயம். பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டொபாக்கோன்றதும் சரி, அந்த வெத்தலைன்றது டொபாக்கோ தான். அது வந்து இட்ஸ் கைண்ட் ஆஃப் இன்டாக்சிகன்ட். அதனால நீங்க சாப்பிட்டீங்கன்னா, நம்ம ரொம்ப இல்ல, பட் நீங்க வில்லேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சைட்ல வச்சுட்டு மெண்டுட்டே இருப்பாங்க. ஆமா மாதாஜி, ஆனா வந்து டொபாக்கோங்கிறது புகையில, அத வந்து இல்லாம வெறும் வெத்தலை பாக்கு தானே சுவாமிக்கு படைப்போம். ஆனா அந்த வெத்தலையே சாமிக்கு எது வேணா படைக்கலாமா மாதாஜி? இல்ல டொபாக்கோ பத்தி பேசுறேன். வெத்தலை பாக்கு வச்சுதான் சாப்பிடுவோம். ஓகே, ஒரு 2 minutes பேசுறேன். எதுக்குன்னா அந்த வெத்தலைன்றதே இன்டாக்சிகன்ட், புரியுதுங்களா? அந்த வெத்தலை பை இட் செல்ஃபே இன்டாக்சிகன்ட். அந்த இலை வைக்கிறோம் இல்லையா, அந்த வெத்தலை பாக்கு, அந்த வெத்தலை பாக்கு விடுங்க, வெத்தலை பாக்கு வெத்தலையே வந்து தூக்கம் வராம இருக்கிறதுக்கு கூட வெத்தலை போடுவாங்க மாதாஜி. பேசிக்கலி அப்பனா பிரேமா மாதாஜி சொல்றத வச்சு பார்த்தா இட் ஹாஸ் கெஃபைன் போல இருக்கு. எனக்கு இன்கிரிடியன்ட் ஆஃப் வெத்தலை தெரியாது, நான் வேணா கூகுள் பண்ணி சொல்றேன். Stimulant மாதாஜி actually. It's a stimulant actually. Stimulant, correct. Stimulant. எது கிக்கு கொடுத்தாலும் அதை விட்டுறணும். இப்போ அதுதான் விஷயம். என்னன்னா ஒரு சிலருக்கு வெத்தலை போட்டா ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கும் மாதாஜி. புதுசா போடுறாங்கன்னு வச்சுங்களேன், பாக்குதான் அடைக்கும். ஓகே, நம்ம வெத்தலையை பத்தி ரொம்ப டிஸ்கஸ் பண்ண வேணாம். பட் கண்டென்ட் எடுத்தானா அது வந்து ஸ்டிமுலன்ட் அப்படின்னா எதுவுமே டக்குன்னு மேல ஏற மாதிரி இருக்கும். குளுக்கோஸ் கூட சாப்பிடலாம், குளுக்கோஸ் அது தப்பு இல்ல, டக்குன்னு போடாதேன்னு வாங்க டாக்டர். சுகர் வேணும்னா சுகர் வேணா போடு, ஏன்னா குளுக்கோஸ் வந்து ஓடுறச்சே ஓகே. நார்மலா இருக்கச்சே நான் டயர்டா இருக்கேன்னு ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா சடனா ஸ்பைக் ஆகும், அப்புறம் சடனா டிராப் ஆகும். இட்ஸ் நாட் ரெக்கமெண்டட் ஃபார் டாக்டர்ஸ், கூட வேண்டாம் தான் சொல்லுவாங்க. அதனால வந்து அதே மாதிரி டொபாக்கோ வந்து டொபாக்கோ இல்ல, இது என்ன சொல்லுவீங்க, பவ்வல்லியா, வெத்தலை, சாரி, வெத்தலை வந்து இட்ஸ் இன்டாக்சிகன்ட் கேட்டகரி தான் வரும். சோ ஆக்சுவலா இதை சாப்பிடக்கூடாது அப்படின்றது முக்கியம். அது ஒன்றும் இல்லாம எல்லாமே அடிக்ஷன் தானே. பிரேம மாதாஜி ஒண்ணு கேட்டாங்க, டிவி என்ன பார்க்க முடியலையே, விட முடியல. இன்டைரக்டா பார்த்தா அதுவும் வந்து ஒரு இன்டாக்சிகன்ட் தான். இப்போ இது வந்து ஒருத்தருக்கு மாறும். என் கண்ணு முன்னாடி நீங்க 10 காஃபி கொண்டு வச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன். கிருஷ்ணர்னால பக்தினால இல்ல, கிருஷ்ணருக்கு எப்பவுமே இல்லாதப்போ எனக்கு பிடிக்காது. காஃபி ஸ்மெல்லு டேஸ்டே எனக்கு பிடிக்காது. அது வந்து அதனால ஏன் முன்னாடி காஃபி கொடுத்தா ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா இதுவே வந்து யாராவது காஃபி பிடிக்கிறவங்க முன்னாடி குடிச்சா அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். மென்டலி டிஸ்டர்ப் ஆனா கலியுகத்துல தப்பா இல்ல, ஆனா மென்டலி டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நீங்க வந்து கிளாஸ்ல நிக்கிற மாதிரி எப்ப வேணா உடையலாம். அதே மாதிரி சினிமால நீங்க என்ன கூட்டிட்டு போய் தியேட்டர் நடுல உட்கார வச்சீங்கன்னா 1/2 மணி நேரம் பார்த்தப்பறம் என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா என்னால சொல்ல முடியாது, ஏன்னா நான் ரொம்ப தகுதி. ஓகே, ஹஸ்பண்ட் கூட சொல்வாரு, உன்ன மாதிரி மரமண்டா பார்த்ததே இல்ல. 10 படிக்காத 5th ஸ்டாண்டர்ட் படிக்காதவங்க கூட ஸ்டோரி கூட சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க கூட கதையை பார்த்து சொல்ல மாட்டாங்க, கூட தெரியும் உன் தத்திடா நீ அப்படின்னு. அந்த மாதிரி அது நிஜமாவே உண்மை. ஏன்னா எனக்கு பார்த்தா புரியவே புரியாது. அது உண்மைன்றதை நான் எப்போ ரியலைஸ் பண்ணேன்னா, அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கச்சே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு எனக்கு ஹார்ட் பீட் ரொம்ப வேரியேட் இருந்துச்சு. அப்போ வந்து ஹோல்டர் வச்சாங்க, ரைட், வேரியேஷனுக்கு. இது கண்ணெதிரில நான் பார்த்தேன் அஜிடேஷன், என்னெல்லாம் அஜிடேட் ஆச்சு அப்படின்றதுல எந்த இடத்துல எல்லாம் போறச்சு அஜிடேட் ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் என்விரான்மெண்ட் அஜிடேட் ஆச்சு. அதே மாதிரி நெகட்டிவ் அந்த மார்ச்சரி அந்த சைட் போறச்சே அஜிடேட் ஆச்சு. கோயிலுக்கு போறச்சே காமா இருந்துச்சு. பர்சனலா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. அதே மாதிரி சிலர்கிட்ட பேசுறச்சே அஜிடேட் ஆச்சு, ரைட். அப்போ வந்து மூவி வந்து இவங்க எல்லாம் நைட் வந்து டென்ஷன் சொல்லிட்டு பேய் மூவி பார்த்தாங்க. எங்க அம்மா கத்திட்டு இருந்தாங்க, அங்க போய் அவங்களோட உட்காரையே ஏற்கனவே உடம்பு இல்ல என்ன ஆகும் அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. அந்த டைம் அஜிடேட்டே ஆகல, சுத்தமா ஆகல. ஓகே, ஏதோ நான் வந்து ஸ்கிரீன் பாக்குற மாதிரி பாத்திருக்கேன். அப்பனா என்ன அர்த்தம், இது வந்து நான் கிரேட்னு சொல்ல, சிலருக்கு வந்து சிலது அஜிடேட் ஆகும், சிலருக்கு வந்து ஆகாது. ஆனா எல்லாருக்கும் அஜிடேட் ஆகுறது ஆல்கஹால். நீங்க சொல்வீங்க நான் ஸ்டெடி இருக்கலாம், நீங்க 2 ரவுண்ட் ஸ்டெடியா இருக்கலாம், 3வது ரவுண்ட் காலியா இருக்கும், ரைட். நான் ஒரு ஸ்பூனுக்கே நம்ம எல்லாம் காலி ஆயிடும், நான் குடிச்சது இல்லைங்க. சோ அதனால இல்ல, அதனால ஒருத்தரோட கெப்பாசிட்டி வேரியன்ட் ஆகும், ஜெண்டர் வச்சு. ஒரே ஒரு செகண்ட். சோ அதனால வந்து நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா?
ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. வெத்தலை வந்து படைக்கலாம் ஆனா சாப்பிடக்கூடாது அப்படிதானே மாதாஜி? அப்படி இல்ல, இது வந்து ஏகாதசி அன்னைக்கு படைச்ச வெத்தலை. இல்ல இல்ல பொதுவாதான் சொல்றாங்க. பாருங்க, பொதுவா பொதுவாதான் படிங்க சொல்லி மாதாஜி, படிங்க. ஜாயின் படிங்க. இதோட முடிச்சுட்டேன். படிச்சாச்சு மாதாஜி. நெக்ஸ்ட் ஹரே தான் கிருஷ்ணா. போகணும். நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா? இருங்க 18. மாதாஜி ஸ்லோகம் சொல்லல. அவங்க படிக்க சொல்லிட்டு போயிட்டாங்க மாதாஜி. படிக்கட்டும் அவர். சரியா படிங்க படிங்க பிரபு. நான் ஹரே கிருஷ்ணா வந்துட்டேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதா ஹைதே விஸ்வரூபா ते विश्वरूपा मोरे तान गेला संन्यासे करहा तुम्ही आमारा काहिता. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ஏதா ஹைதே விஸ்வரூபா மோரேலஹ கேலா சந்நியாச கர கர துமி ஆமாரே கஹிலா. மகாபிரபு கூறினார், விஸ்வரூபர் என்னை இங்கிருந்து அழைத்து சென்று என்னையும் சந்நியாசம் ஏற்கும்படி வேண்டிக் கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து என்ன சொல்றாரு, விஸ்வரூபா போனாலும் நான் போக மாட்டேன்னு சொல்லி அஷ்யூர் பண்றாரு. அண்ட் அவரும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் ரிக்வெஸ்ட் பண்றாரு. இதுக்கு இவர் என்ன சொல்றாருன்றத நம்ம பார்க்கலாம். எவ்வளவு பெருசு பிரபு? சின்னதுதான் மாதாஜி. ஸ்லோகம் பாருங்க மாதாஜி. आम्ही काही आम्हाला अनंता पित माता आम्ही बालका संन्यासे राखी बजानी कथा. हरे कृष्णा. आम्ही काही आम्हाला अनाथा पिता माता आम्ही पालक संत्यासो கிபா ஜானி கதா. நான் விஸ்வரூபரிடம் பதிலுரைத்தேன், என்னுடைய தந்தையும் தாயும் உதவியற்றவர்களாக உள்ளனர். நானும் சிறு குழந்தைதான். சந்நியாச வாழ்வை பற்றி எனக்கு என்ன தெரியும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ வெரி கிளியர்லி என்ன சொல்றாருன்னா, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை அவரு அங்க ஸ்டார்ட் பண்ணி போடுறாரு. சோ இப்ப வந்து என்ன ஆகுதுன்றதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்புறமா பார்க்கலாம். ஆனா இப்போ இதோட நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம். அவர் என்ன எப்படி அவர் டிபேட் பண்றாரு, எதுக்கு சன்னியாசம் எடுத்துக்கலன்றத நம்ம பாத்துக்கலாம். சரிங்களா? कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण.